நீங்கள் நம்ம பார்க்குறது இஎம்மில் பிளாஸ்டர் அண்ட் இஎம் ஸ்லாகர் பேட்ஸ் பார்க்க போகிறோம். இஎம் பற்றி சொல்லணுன்னா லாஸ்ட் 1 to 1.5 இயர்ஸில் வந்து அவங்களோட கிரேடிங்கை நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. பேட் சோர்ஸ் பண்ணுறது, கிளிப் சோர்ஸ் பண்ணுறது எல்லாமே இம்ப்ரூவ் பண்ணி அவங்களோட ப்ரொஃபைல்ஸில் நல்ல சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா டக்பில் ப்ரொஃபைல் இஎம்மில் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். நல்ல ஹை ஸ்பைன் ஆகட்டும், ப்ராப்பராக ஒரு டக்பில் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல பிளேயர்ஸ் பேட்டு. எந்த ப்ரைஸில் இஎம் பேட் எடுத்தாலும் அது நல்ல ஒரு பிளேயர்ஸ் பேட் ஃபீல் கொடுக்கும். இது வந்து பிளாஸ்டரு. இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா, இதோட ஃபேஸ் பாருங்கள். இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 18,000, ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் வந்து 14,750 வரும். இது வந்து ஸ்லாகரு, இன்னும் கொஞ்சம் பட்ஜெட் ரேஞ்ச் இது. இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 14,000, ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் வந்து 11,500 வரும். இந்த 2 பேட்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எக்ஸலண்ட்டான ஃபினிஷ் இது. எல்லா இஎம் பேட்ஸுமே இதே ஃபினிஷில் தான் இருக்குது. இந்த 2 பேட்டோட பிங்க் பார்த்துடலாம். இப்போது ஸ்வீட் ஸ்பாட்டில் பிங்க் நல்லாவே இருக்குது. இது பிங்க் நல்லா இருக்குது. இதோட ஃபேஸ் பாருங்கள், 2 பேட்டுமே ஃபேஸ் நல்லா க்ளீனாக வெரி மினிமம் பிளமிஷில் இருக்குது. இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இது ஒரு நல்ல பேட்டுன்னு நான் சொல்லுவேன். செமி ஓவல் ஹேண்டில். இந்த பேட்டோட ஃபீல் நல்லா லைட் வெயிட்டாக இருக்குது. நல்லா ஸ்விங்குக்கும் நல்லா இருக்குது. இந்த கட்ஸு இந்த லிஃப்ட் பண்ணும்போது எனக்கு வந்து ஒரு ஹெவி பேட்டை தூக்குற மாதிரியோ, ரிகார்ட்லெஸ் வெயிட், இது என்ன வெயிட்னு தெரியல, பட் வெயிட் என்னவாக இருந்தாலும் பட் பிடிக்கிறதுக்கு ஃபீல் நல்லா இருக்குது. நல்லா வந்து ஸ்விங் பண்ணும்போது நல்லா ஃபீல் இருக்குது. இதோட வெயிட் நம்ம செக் பண்ணிடுவோம். 1190 இருக்குது. பட் இது ஆக்சுவலாக வந்து 1150 மாதிரி தான் ஃபீல் ஆகுது. இது வந்து 1190 வந்து இது ஃபீல் ஆகலை. இந்த பேட்டு நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இஎம்மில் பிளாஸ்டரில் ஸ்லாகில் நிறையா பேட்ஸ் இருக்குது. குறிப்பாக வந்து நம்மக்கிட்ட பட்ஜெட் பேட்ஸ் வந்து நல்ல கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லா பேட்லேயுமே ஒரு யூனிக் கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட இருக்குது. வந்து செக் பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.